ஒரு சென்ட்டு 2.25 லட்சம் ரூபாய்க்கு விற்கிற ஏரியாவில் நான் 1.5 லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக வாங்கி தரேங்க. எப்படின்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதோட டோட்டல் ஏரியா 93 சென்ட்டுங்க. 110 அடி தார் ரோட் ஃபேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அவினாஷி டு மேட்டுப்பாளையம் 4வேலிருந்து 5 கிலோமீட்டர்லையும், அவினாஷி டு புளியம்பட்டி மெயின் ரோட்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர்லையும் கானூர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் 25 சென்ட்ஸ் 50 சென்ட்ஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி 2.25 லட்சம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே லொக்கேஷனில் 1.5 லட்சம் ரூபாய்க்கு விட கம்மியாக வாங்கி தரேங்க நான். சூப்பரான லேண்டுங்க. இந்த சான்ஸை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த லோ பட்ஜெட் லேண்டோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் இடம் வாங்க விற்க ஸ்ரீ வேல்முருகன் டெவலப்பர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.